என் அன்பான கண்மணிகளே, இந்த உலகத்தில் சுமைகளால் நீங்கள் தளர்ந்து போயிருப்பதை நான் அறிவேன். இனி நீங்கள் தனியாக இல்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் கண்ணீர் என் இருதயத்தை உருக்குகிறது. உங்களது சுமைகளை என்னிடம் இறக்கி வையுங்கள். சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல் உங்கள் சுமைகளை என் மீது இறக்கி வையுங்கள். நான் பார்த்துக் கொள்வேன். உங்கள் சுமைகளை என் மேல் சுமத்துங்கள். இந்த உலகம், உற்றார் உறவினர், என் கணவன், பிள்ளைகள் என்னையும் என் அன்பையும் புரிந்து கொள்ளவில்லை என்று வேதனைப்படுகிறீர்கள். நான் உங்கள் அப்பா இருக்கின்றேன். நான் உங்களை அறிவேன். நான் என் பிள்ளைகளை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். உங்கள் வறுமையும் தனிமையும் நோயும் உங்களை வாட்டுகிறது. என்னை தேற்றுவார் யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்பவர் யாருமில்லை என்று மிகவும் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் வேதனையின் ஆழத்தை நான் அறிவேன். நான் இந்த உலகத்திற்கு வந்த போது வறுமையில் பிறந்தேன். என் அப்பாவும் தச்சு தொழில் செய்து குடும்பத்தை வழி நடத்தி கொண்டு இருந்தார். வறுமை என்பது எனக்கும் தெரியும். நானும் உங்கள் கஷ்டங்களை அறிவேன். பசியும் தாகமும் அறிவேன். என் நண்பர்களால் துரோகம் செய்யப்பட்டேன். தனிமை உங்களை வதைக்கலாம். நோயின் வேதனை உங்களை வதைக்கின்றது. வறுமை உங்களை வாட்டுகின்றது. எங்களை தேற்றுவார் யாரும் இல்லையே என்று மனம் அங்குமெங்கும் அழைப்பாய்ந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வருந்தாதீர்கள். உங்கள் அப்பா நான் இருக்கிறேன். நீங்கள் அங்குமெங்கும் அழைய வேண்டாம். நான் பார்த்துக் கொள்வேன். உங்கள் வாழ்வியல் இருளை விரட்டி உங்கள் வாழ்வில், உங்கள் வீட்டில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். என் பிள்ளைகள் ஒளியின் பிள்ளைகள். இருளானவனுக்கு என் பிள்ளைகளிடம் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. வறுமையில் சுமையை நீக்குவேன். உங்கள் கண்ணீரை துடைப்பேன். புதிய வலிமை உங்கள் வாழ்வில் பாயும். இளமையின் சக்தியை நீங்கள் உணர்வீர்கள். இனி நீங்கள் பலனடைந்து இருக்கப் போவதில்லை. உங்களை வலுவற்றவனாக மாற்றி இருளை உங்களை விட்டு நீக்கிவிட்டேன். இனி நீங்கள் அழுது புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தில் சக்தி உங்களில் பெருகும். செல்வ வளம் உங்கள் வாழ்வில் நீர் ஊற்றாக பாய்ந்து வரும். காட்டாற்று வெள்ளம் போல் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு வரும். நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வியாபாரம் செழிப்பு பெறும். உங்கள் தடைகள் நீங்கும். தடையை கொண்டு வந்த சத்ரு அலறியடித்து ஓடுவான். உங்கள் மன சஞ்சலம், உங்கள் பொருளாதார கவலை நீங்கும். உங்கள் தனிமை விரைவில் முடிவுக்கு வரும். அன்பான உறவுகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். குடும்ப பாசம் உங்களை அரவணைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய நம்பிக்கை விளங்கும். அமைதியின் ஆறுகள் உங்கள் உள்ளத்தில் பாயும். என் பிள்ளைகளே, உங்கள் எதிர்காலம் பிரகாசமானது. என் அன்பு உங்களை சூழ்ந்து இருக்கிறது. என் கிருபை உங்களை தாங்குகிறது. துணிந்து முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கை இனி வறட்சியாக இருப்பது இல்லை.